வாய்ஸ்ல பேசுவாங்க. ஒரு கொஸ்டினா கேளுங்க. இது ஒரு வாய்ஸ். இல்லன்னா பிச்சிடுவேன். ரெண்டாவது ஆமா சார். ஏன்னா இந்த வீட்ல ஏதோ டாஸ்க் நடக்க போதே ஒரு இந்த வாரம் ஏதோ பண்ணுமே அதெல்லாம் இல்ல. ஜாலியா இருக்கிறான், சாப்பிடுறான், தூங்குறான், டாஸ்க் கேட்டா ஓகே பண்றான், அவ்வளவுதான் சார். චන්දන ඇල්ල වගේ ආනසිනා පාලා නවවෙන්න මීර දීලා කුංකුම සුවඳ උරා දිස්සන ලීලා අංජන සිසිල නුරා ඇස්සල ගාලා Download ShareChat. இந்த வாய்ஸ்ல பேசுவாங்க. ஒரு கொஸ்டினா கேளுங்க. இது ஒரு வாய்ஸ். இல்லன்னா பிச்சிடுவேன். ரெண்டாவது ஆமா சார். ஏன்னா இந்த வீட்ல ஏதோ டாஸ்க் நடக்க போதே ஒரு இந்த வாரம் ஏதோ பண்ணுமே அதெல்லாம் இல்ல. ஜாலியா இருக்கிறான், சாப்பிடுறான், தூங்குறான், டாஸ்க் கேட்டா ஓகே பண்றான், அவ்வளவுதான் சார். නන්දන සීනගගේ ප්‍රේමතියේ නාලා මකරන්ද පියරු කාලා චන්දන ඇල්ල වගේ ආනසිනා පාලා නවවෙන්න මීර දීලා කුංකුම සුවඳ උරා දිස්සන ලීලා අංජන සිසිල නුරා ඇස්සල ගාලා Download ShareChat.